இதுதான் எல்ஜியோட ஆண்ட்ராய்ட் ஃபோனுங்க. இது நான் ஸ்கூல் டைம்ல ஃபர்ஸ்ட் வாங்குன ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன்னே சொல்லலாம். இதுல ஏகப்பட்ட மெமரீஸ் இருக்கு. இன்னும் சிம்பிளா சொல்லப்போனா, பின்னாடி இந்த லோகோ இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து ஒட்டுன லோகோங்க. ஏன்னா, இதுல வர லோகோ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அந்த லோகோ எடுத்து ஒட்டிட்டேன். ஸோ வாங்க இதுல என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இது நான் தூக்கி போட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடியே, அதாவது ஒர்க் ஆகலன்னு தான் தூக்கி போட்டேன். என்ன பிரச்சனைன்னு சுத்தமா எனக்கு மறந்து போச்சுங்க. பேட்டரி பார்த்தோன்னா வந்துட்டு பல்ஜா இருந்துச்சு. ஐய்யய்யோ! பேட்டரி தான் போயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்ஸ் வந்துருச்சு. சரின்னு சொல்லி இருந்தாலும் வந்து ஒரு முட்டு குடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் வச்சு முட்டு குடுத்துட்டு அதுக்கு சார்ஜ் போட்டேன். சடன்லி வந்து பார்த்தோன்னா, இந்த மாரி ஆன் ஆயிடுச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். சரி அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் ஏற ஆரம்பிச்சுச்சு. 2% காட்டுச்சு. ரொம்ப நேரமா 2% காட்டுச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த மாரி அப்டேட் கிடைச்சுங்க. இந்த அப்டேட்டும் பண்ணி இது ஒரு 1 ஹவர் கிட்ட எடுத்து ப்ராசஸ். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, ஆன் ஆயிடுச்சுங்க. சர்ப்ரைசிங்லி சத்தியமா இதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? எனக்கே ஒரு மாரி ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ நான் என்னதான் ஐஃபோன்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும், இந்த மாரி பழைய ஃபோன் ஃபர்ஸ்ட் ஃபோன்ன்றது ஏகப்பட்ட மெமரீஸ் இருக்கும். ஸோ இதுக்குள்ள என்னோட பழைய டேட்டாலாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருந்தேன். இத நான் கிட்டத்தட்ட ஒரு 2016 அந்த மாரி டைம்ல யூஸ் பண்ணியிருப்பேன்னு நெனைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இத்தன வருஷமா இது ஒர்க் ஆயிட்டு இருக்குன்றது சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஓகே இந்த மாரி இன்ட்ரஸ்டிங் கன்டென்ட் பார்க்கணும்னா மறக்காம பேஜ ஃபாலோ பண்ணுங்க. பை பை, பார்க்கலாம்.